Rama Rama Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Hare. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर रासादि गौरव भक्त वृंद हरे कृष्णा माता जी प्रभु जी हरे कृष्णा माता जी हरे कृष्णा प्रभु जी நான் கண்டினியூ பண்ணுவோம் மாதாஜி माता जी ஹரே கிருஷ்ணா சாண்டிங்ஸ் நான் இன்னும் கண்டினியூ பண்ணவான்னு கேட்கிறேன் 4 ஹரே minutes கிருஷ்ணா பண்ணுங்க மாता जी 26 ஆகுது இன்னும் 4 minutes பண்ண முடியுங்க பண்ணுங்க சரி நான் பண்றேன் மாதாஜி நீங்க சொல்லும் போது சொல்லுங்க நான் முடிச்சுக்கிறேன் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண நான் பண்றேன் மாதாஜி நீங்க சொல்லும் போது சொல்லுங்க நான் முடிச்சுக்கிறேன் ஹரே हरे कृष्णा कृष्ण हरे हरे राम राम हरे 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 हरे कृष्णा कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्णा कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण हरे हरे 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 राम हरे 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 कृष्णा कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्णा कृष्ण हरे हरे राम हरे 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 कृष्णा कृष्ण हरे हरे राम हरे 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 कृष्णा कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्णा कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्णा कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्णा कृष्ण हरे हरे राम हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंद हरे कृष्ण माता जी प्रभु जी हरे कृष्णा माता जी தேங்க்யூ மாதா ஜி ஹரே கிருஷ்ணா காலை நேரத்துல பாகவத ஹரே கிருஷ்ணா மாதா ஜி அனைத்து பக்தர்களையும் நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மாங்கோர் சர்பான்கோட வரவேற்கிறேன் எல்லார்ட்டையும் பணிவோட வணக்கம் நம்ம பாகவதத்துல என்ன படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்
குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள்ல எது போயிட்டு இருக்கு இப்ப நமக்கு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு, சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தலப்பிரணாம். பிரணாம். குந்தியின் பிரார்த்தனைகள் மாதாஜி. குந்தி பிரார்த்தனையில இப்ப நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? பகவான் வந்து துவாரகை கிளம்பலான் இருக்கிறப்ப உத்தரா வராங்க. உத்தரா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு அஸ்வத்தாமன் வந்து பிரம்மஸ்திரத்தை விடுறாங்க மாதாஜி. அதுல இருந்து பகவான் எப்படி காப்பாத்துறாருங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆண்டவர்கள்லாம் ஆயுதங்களை கையில எடுக்கிறாங்க. பகவான் வந்து உத்திரையோட கர்ப்பத்தை மூடிடுறாரு அப்படிங்கிற வரையில் நேற்று பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்குறோங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மங்களாரத்தி சொல்லிடுறேன், மங்களாச்சரம் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पाञ्चाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यादशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा प्रभु. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம வந்து 15வது ஸ்லோகம் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நேத்தி வந்து பார்த்ததுல வந்து பகவான் என்ன செய்யறாரு, உத்தரை ஓடி வராங்க காப்பாற்ற சொல்லி. அவங்க வந்து நேத்தி மாதாஜி எல்லாம் ரொம்ப அழகா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர் மாமனார்கள் இருக்காங்க. அப்புறம் வந்து குந்தி மகாராணி இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் சுத்தி இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு பகவான்கிட்ட வராங்க காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய கர்ப்பத்துல இருக்க அந்த சிசுவை நோக்கி பிரம்மாஸ்திரம் வருது, அஸ்வத்தாமன் ஏவனது. அப்ப அவங்க யாரையும் நம்பல, பகவானை நம்பி வராங்க. அப்படின்னா தெய்வ சக்திக்கு முன்னாடி வேற எந்த சக்தியும் செயல்படாது அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரியுது. பகவான் வந்து பரம யோக சக்திகளுக்கும் இறைவன். அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய சுய சக்தியினால் உத்தரையோட கர்ப்பத்தை மூடிட்டாரு அப்படிங்கறது வரையிலும் நேத்தி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம். அதாவது பௌதிகம், அதாவது பௌதிக சக்தியால
என்ன வெல்ல முடியாது, அந்த பிரம்மாஸ்திரத்தை வந்து எதிர்கொள்ள முடியாது அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்ல வராங்க. அப்ப எந்த சக்தியாலதான் அந்த பிரம்மாஸ்திரத்தை வெல்ல முடியும்? ஒரு ஆன்மீக சக்தி தேவை. அந்த ஆன்மீக சக்தி அங்க யாருகிட்ட இருக்கு? பகவான் கிருஷ்ணன்கிட்ட மட்டுமே இருக்குது. அதை தான் இந்த ஸ்லோகம் படிக்க போறோம். இப்ப நான் ஸ்லோகம் வாசிக்கிறேன், பின்னாடியே எல்லாருமே கொஞ்சம் சேர்ந்து வாசிச்சிருங்க. அதுக்கு பிறகு ஒரு மாதாஜி ஒரு பிரபுஜி வாசிக்கலாம். யத்யபி அஸ்திரம் பிரம்ம சிரஸ்தோ यद्यपि अस्त्रं ब्रह्मशिरस्तु அமோகம் சாப்ரதிக்ரியம் வைஷ்ணவம் தேஜ ஆசாத்ய சமசாம்யத் ப்ருஹூதவஹ. ஒரு தரம் வாசிச்சிடலாம். யத்யபி அஸ்திரம் பிரம்ம சிரஸ்து अमोघं साप्रिदिक्रियं वैष्णवं तेज आसत्य संसाम्यत् प्रभूतवः. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஒரு பிரபுஜி வாசிங்க. படிங்கம்மா. வாசிங்க. यद्यपि अस्त्रं ब्रह्म शिरस्तु अमोघं सा प्रतिक्रियं वैष्णवं तेज आशात्य समचाम्यत् प्रभूतवः. हरे कृष्ण. தேங்க்யூ பிரபு. இப்ப எல்லாரும் இப்ப அடுத்து வந்து யாராவது ஒருத்தவங்க டிரான்ஸ்லேஷன் வாசிங்க, ஒருத்தவங்க பொருளுடைய வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத்யபி என்ற போதிலும் அஸ்திரம் ஆயுதம், பிரம்ம சிரக பரம சிரக மீன்ஸ் பரம, தூ ஆனால், அமோகம் தடுக்க முடியாத, ச மேலும், அப்பிரதிக்ரியம் தோற்கடிக்க முடியாத, வைஷ்ணவம் விஷ்ணுவின், தேஜ பலம், ஆசாத்திய எதிர்க்கப்பட்டு, சமசாமிய நிஷ்பலமாக்கப்பட்டது, பிருகு உத்வக பிருகு குடும்பத்தின் பெருமைக்குரியவரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் ஒருத்தரும் பொருளுரை ஒருத்தரும் வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மொழிபெயர்ப்பு வாசிக்கிட்டா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. மொழிபெயர்ப்பு. சவுனகரே, அஸ்வத்தாமனால் விடப்பட்ட இணையற்ற பிரம்மாஸ்திரத்தை தடுக்கவோ வெல்லவோ அல்லது முறிக்கவோ முடியாது என்ற போதிலும் விஷ்ணுவின் பகவான் கிருஷ்ணரின் பலத்தினால் எதிர்க்கப்பட்ட பொழுது அது தடுக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. பொருளுரை வாசிக்க வெங்கலட்சுமி பத்மா மாதாஜி யாரோ கேட்டாங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. பிரம்ம ஜோதி அல்லது தெய்வீகமான ஒளி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சார்ந்துள்ளது என்று பகவத்கீதை கூறுகிறது. அதாவது சூரிய வட்டத்திலிருந்து வரும் சூரிய கதிர்கள் என்பதை போலவே பிரம்ம தேஜஸ் எனப்படும் பிரகாசமான ஒளி பகவானிடமிருந்து தோன்றும் கதிர்களாகும். அதை போலவே இந்த பிரம்மசூஸ்திரமும் கூட பௌதீக முறைகளால் தடுக்க முடியாதது என்றாலும் அதனால் பகவானின் உன்னதமான பலத்தை வெல்ல முடியாது. அஸ்வத்தாமனால் விடப்பட்டதான பிரம்மாஸ்திரம் எனப்படும் ஆயுதம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அவரது சொந்த சக்தியால் தடுக்கப்பட்டு முறியடிக்கப்பட்டது. அதாவது பகவான் பூர்ணமானவர் என்பதால் அவர் வேறொருவரின் உதவிக்காக காத்திருக்கவில்லை என்பதே இதன் கருத்தாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல போய் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாங்க இந்த ஸ்லோகம் வழியா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பகவானுடைய அளப்பரிய ஆற்றல், நம்ம வந்து அவருக்கு எவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட எவ்வளவு சக்திகள் இருக்கு மாதாஜி, யாராவது சொல்றீங்களா? 3 சக்திகள். எண்ணற்ற சக்திகள் இருக்கு. அதுல முக்கியமானது 3 சக்திகள். என்னென்ன சக்தி மாதாஜி? அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடஸ்த சக்தி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப அந்த 3 சக்திகள் அவர்கிட்ட வந்து முக்கியமான 3 சக்திகள் இதுல இருக்குது.
அவர் வந்து பகவான் வந்து பூரணமானவர். நம்ம படிச்சிருக்கோம். எதுல படிச்சிருக்கிறோம்? ஈஷோபனிஷத்துல படிச்சிருக்கோம். ஓம் பூர்ணமித பூர்ணமத அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? அவர் பூர்ணமானவர். அவர்கிட்ட இருந்து வர அனைத்தும் பூர்ணமானது அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த அஸ்வத்தாமன் ஏவுன இந்த பிரம்மாஸ்திரம் வந்து எவ்வளவு சக்தி மிகுந்ததுங்கிறதையும் நம்ம 2-3 கிளாஸா படிச்சுட்டு இருக்கோம். அந்த பிரம்மாஸ்திரம் வந்து இப்ப இருக்க அணுகுண்ட ஆயுதங்களை விட எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கறதும் நமக்கு தெரிய வரும். இப்ப இருக்க பௌதீக அணுகுண்டெல்லாம் வந்து எப்படின்னா எல்லாத்தையும் ஏவிட்டோம்னா எல்லாத்தையும் அழிச்சிரும். குறிப்பிட்ட இலக்கை தான் அழிக்காது. ஆனா வந்து பிரம்மாஸ்திரம் குறிப்பிட்ட இலக்கை மட்டும் அழிக்கக்கூடியது. அது மாதிரி இப்ப உத்திரையோட கர்ப்பத்துல இருக்க அந்த சிசுவை மட்டும் அழிக்கிறதுக்கு அது வருது. அந்த தன்மை படைத்தது. அடுத்தது வந்து திரும்ப வாங்க முடியாது. பௌதிகத்துல ஏவுனா ஏவுனதுதான், போனா போனதுதான். எந்த ஏவுகணையும் திருப்பி வாங்க முடியாது. ஆனா இந்த பிரம்மாஸ்திரத்தை உங்களால திருப்பி வாங்க முடியும். அந்த நிலையில இருக்குது. ஆனாலும் அந்த அந்த டயத்துல அதாவது அதிவிரைவா வருது. அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க அந்த நிமிஷங்கள்ல பஞ்ச பாண்டவர்கள் எல்லாரும் கையில ஆயுதங்களை எடுக்கிறாங்க. ஆனாலும் அவங்களால வந்து என்ன செய்ய முடியாது, அதை எதிர்க்கவோ தடுக்கவோ முறியடிக்கவோ முடியாது. ஆனா அந்த டயத்துல வேற யாரால முடியும்னா கிருஷ்ண பகவான் ஒருவரால மட்டும்தான் முடியும். அவர்கிட்ட இருக்க அந்த சக்தி மூலமா தான் முடியும் அப்படிங்கறத இங்க நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப வந்து பகவான வந்து நம்ம 3 நிலைகள்ல உணர்றோம். அந்த 3 நிலைகள் என்னென்ன அப்படிங்கறது யாராவது சொல்ல முடியுமா? பகவான் ஹரே கிருஷ்ண. பிரம்மன், பிரம்மன், பரமபுருஷ தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து பகவத்கீதை செகண்ட் சாப்டர்லயே நம்ம படிச்சுட்டோம் 3 நிலைகள். ஃபர்ஸ்ட் வந்து கீழ்நிலை வந்து நமக்கு வந்து பிரம்மஜோதி. அடுத்தது நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா. முழுமையானவர் யாருன்னா முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் பகவான் அப்படிங்கறத நம்ம தெரியும். அப்ப இந்த பிரம்மஜோதி அப்படிங்கிறது வந்து எங்க இருக்குது? பகவானுடைய ஒரு சக்தி. வெளியில இருந்து அவர்கிட்ட இருந்து வெளியில வந்த ஒரு சக்தி அப்படிங்கிறது தெரியுது. நம்ம அந்த சூரியனுடைய ஒளிக்கதிரை வந்து அதுக்கு நம்ம உதாரணமா படிச்சிருக்கோம். சூரியனோட ஒளிக்கதிர், சூரிய வட்டம், சூரிய கிரகம் அப்படின்னு 3 நிலைகள்ல நம்ம பாக்குறோம். அப்ப பகவான்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஒளிதான் வந்து பிரம்மஜோதி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பிரம்மஜோதியிலங்கிற அந்த ஒளி வெளிச்சத்துல வந்து பகவானை காண முடியலன்னு வேதங்கள்லாம் வந்து என்ன செய்யுது, அந்த திரையை மறைச்சுங்க, ஹிரண்மயேன பாத்திரேன அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த திரையை விளக்குங்கள், உங்கள் முகத்தை நாங்க பார்க்கணும் அப்படின்னு பக்தர்கள்லாம் பாடுறாங்க. அந்த நிலையில பிரம்ம தேஜஸ். அத போலதான் இந்த பிரம்மாஸ்திரமும் என்ன செய்யுது, ஒளி மிகுந்ததா இருக்குது. கண்களை கூச செய்யக்கூடிய அளவுக்கு அது வருது. அப்படிப்பட்ட அந்த இதை வந்து அஸ்திரத்தை வந்து யார் தடுக்கிறா? பகவான் தான் தடுக்கிறாரு. தன்னுடைய சொந்த சக்தி. சொந்த சக்தினா அவருடைய அந்தரங்க சக்தியின் மூலமாக அவர் வந்து என்ன செய்யறாரு, உத்தரையோட கர்ப்பத்துல, உத்தரை ரொம்ப பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாரும் கர்ப்பத்துல வந்து குழந்தை சுமக்கக்கூடிய அந்த நிலை இருக்குது. ஆனா ஒரே நேரத்துல அவங்க பக்தனையும் பகவானையும் தன்னுடைய கர்ப்பத்துல சுமந்த பெருமை வந்து உத்தரைக்கு மட்டுமே இருக்குது. அந்த கர்ப்பத்துக்குள்ள பகவான் புகுந்து அந்த உத்தரையோட கர்ப்பத்தை மூடி அந்த சிசுவை ஒரு காப்பாத்துறாரு. அந்த அஸ்வத்தாவுடைய சக்தி வந்து அந்த இடத்துல முறியடிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அவரு ஆத்மாராமா. ஆத்மாராமாவுக்கு வந்து யாருடைய உதவியாவது தேவையா? அவருக்கு யாருடைய இப்ப வந்து நம்ம பின்னாடி எல்லாம் படிக்கவும் வந்து அவருக்கு வந்து நிறைய துவாரகைக்கு போன பிறகு நிறைய பேர் காணிக்கை எல்லாம் வழங்குறாங்க அப்படின்னு. அவருக்கு வழங்கக்கூடிய காணிக்கை வந்து நமக்கு வந்து சூரியனுக்கு தீபம் காட்டுறது போல இருக்கு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அந்த அளவுக்கு அவருக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் எப்படிப்பட்டதுன்னா, அவர் நம்மளுடைய எதையும் எதிர்பார்த்து அவர் செய்யல. நம்ம வந்து பத்திரம், புஷ்பம், பழம், தோயம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அதாவது மினிமமா நம்ம வந்து பகவானுக்கு ஒரு பழமோ ஒரு பூவோ நீரோ கொடுத்து நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்போ வந்து அவரு நம்மள்ட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கல. அவர்கிட்ட எல்லாமே இருக்குது, நிறைந்தவர். மாதாஜி ரேவதி மாதாஜி போட்டுங்க, பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கும். அந்த மாதிரி நிலையில அவர் எதையுமே நம்மிடம் எதிர்பார்க்கல அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. அப்படிப்பட்ட பகவானுக்கு நாம எதனால கொடுக்கிறோம்? நம்மள்ட்ட இருக்க அந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்காக பகவானுக்கு, அதுவும் அன்புடனும் பக்தியுடனும் யாருக்கு எது கொடுத்தாலும் பகவான் பெற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இப்ப பகவான்கிட்ட இருக்க சக்தி வந்து அளப்பரிய சக்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டி கதை சொல்றேன். இது ஏற்கனவே நான் வந்து 18 days கிளாஸ்ல எல்லாம் நான் சொல்லி இருக்கிறேன். உங்களுக்கு சொன்னா என்னன்னு எனக்கு தெரியல. இப்ப
அர்ஜுனனும் பகவானும் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் தோழர்கள் தானே, எப்பவுமே ஒன்னாவே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ரோட்ல நடந்து போகும் பொழுது கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, அர்ஜுனா அதை பாரு மேல வந்து புறா பறக்குது அப்படிங்கிறாரு. ஆமா கிருஷ்ணா, புறா பறக்குது அப்படிங்கிறாரு அர்ஜுனன். பின்னாடியே சொல்றாரு, அது புறா இல்ல, அது வந்து ஒரு கழுகு அப்படிங்கிறாரு பகவான். உடனே அர்ஜுனன் என்ன சொல்றாரு, ஆமா அது கழுகுதான் அப்படிங்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் நாள் கழிச்சு அவர் வந்து இல்ல, அது வந்து வேற ஒரு பறவை, அதாவது பட்டாம்பூச்சின்னு வச்சுங்க, அது மாதிரி அப்படின்னு மாத்தி சொல்றாரு. அதுக்கும் அர்ஜுனர் வந்து ஆமா சொல்றாரு. இப்ப கிருஷ்ணர் கேக்குறாரு, என்ன நான் வந்து எதை சொன்னாலும் ஆமா ஆமாங்கிற, உனக்குன்னு மூளையால் கிடையாதா? நீ பாக்குற இல்ல என்னன்னு சொல்ல முடியாதா? உனக்கு தெரியுது இல்ல அது என்ன பறவைன்னு? நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா சொல்றியே அப்படின்னு கேட்கும் பொழுது அர்ஜுனன் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணா, நான் அது என்னன்னு நான் சொல்லிடுவேன். நான் சொன்னேன்னா, ஒரு நிமிஷத்துல உங்களால அத மாத்த முடியும். அதாவது என்ன செய்ய முடியும்? புறாவ பட்டாம்பூச்சியா மாத்த முடியும், பட்டாம்பூச்சிய கழுகா மாத்த முடியும். அந்த ஆற்றல் யாருக்கு இருக்கு? கிருஷ்ணருக்கு இருக்குங்கிறத அர்ஜுனர் உணர்ந்திருக்கிறார். அத உணர்ந்ததுனால தான் அவர் என்ன சொல்றாரு, பகவானுக்கு மறுப்பே சொல்ல மாட்டாரு. பகவான் எது சொன்னாலும் ஓகே, ஓகே அப்படின்னு அவர் சொல்றதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா, ஒரு நிமிஷத்துல அவர் வந்து என்ன செய்யறாரு, எதையும் எப்படியும் மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அப்படிங்கிறது அர்ஜுனனுக்கு தெரிஞ்ச மாதிரி நாமளும் பகவானோட ஆற்றல்களை நம்ம உணர்ந்து என்ன செய்யணும், பகவானை நம்மளுடைய மனசுல இருத்தி அவருடைய ஆற்றல்களுக்கு நம்ம மதிப்பளிச்சு அவருக்கு பக்தி தொண்டு செய்து, அவர் வந்து நம்மளுடைய உடல்ல வந்து எப்படி இருக்கிறாரு, விபு ஆத்மா, அவரு நம்ம அணு ஆத்மா. நம்மளுடைய அணு ஆத்மாக்குள்ள அந்த விபு ஆத்மா எப்படி வந்து நிறைஞ்சு இருக்குது அப்படிங்கும் பொழுது, அவருடைய அளப்பரிய ஆற்றலை நினைக்கும் பொழுது நாம வந்து ரொம்ப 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 கீழான நிலையில நம்ம இருக்கிறோம். அப்ப நம்ம அவருக்கு எப்படி நம்ம பக்தி செய்யணும், எப்படி அவர்கிட்ட அன்பு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவரு இதுல நம்ம அர்ஜுனன் பாதையில நம்ம வழி நடந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? கோலோக பிருந்தாவனம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நமக்கு இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஆஞ்சாகல்பதருபிய ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜே. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜே. நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாகூருக்கு ஜே. All glories to the assembled devotees, all glories to the assembled devotees. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்காச்சும் ஏதாச்சும் இதுல சொல்ல வேண்டியது கருத்துக்கள் ஏதாவது இருந்தா சொல்லலாம். ஏதாவது கேட்க வேண்டியது இருந்தாலும் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் நல்லா கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சுட்டு இருக்கான், அதனாலதான் அவரால சொல்ல முடியறது. இந்த மாதிரி எத்த பண்ணாலும் மாத்திடுவாருங்கிறது அவருக்கு தெரியறது. ஆமா, அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, நாமளும் அதை புரிஞ்சுக்கணும். அவரால செய்ய முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து ஒரு நிமிஷத்துல கோலோக விருந்தாவன்ல அங்க வந்து தூப தீபம் காட்டுறாங்க இல்லையா பகவானுக்கு, அங்கேயும் வந்து பூஜை எல்லாம் நடக்கும். அந்த புகை மூட்டத்துல இருக்க அந்த ஒரு நிமிஷத்துல பூமிக்கு வந்து அவர் ஒரு அவதாரமே பண்ணிட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி அவருக்கு ஆற்றல் படைத்தவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம என்ன செய்யணும், அவருக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், மதிப்பளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பக்தி செய்யணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ராதிகா மாதாஜி வந்துட்டாங்களா? வரலையா? யாராச்சும் ஒரு பாட்டு வேணா பாடிக்கிட்டு இருங்க மாதாஜி வர வரையிலும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாழ்வோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாம் சின்ன சின்ன ஸ்லோகம் தான், சீக்கிரம் முடிஞ்சிருது. பெரிய ஸ்லோகம் வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டம்.